Good morning students. இன்னைக்கு நாம பார்க்க போற ஹெட்டிங் வந்து விகிதமுறு எண்களை ஒப்பிடல். இது வந்து இரண்டு விகிதமுறு எண்கள் கொடுத்திருக்காங்க. 2/3 4/5. எது பெரியதுன்னு சில பேர் கெஸ்ஸிங்ல சொல்லுங்க பார்க்கலாம் எது பெரியதுன்னு. எனக்கு தெரியும் 4/5 தான் பெரியது அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஏன்னா 2 விட 4 பெருசு, 3 விட 5 பெருசுன்னா அது தவறுதலான ஒண்ணு. அந்த மாதிரி நம்ம இந்த கணக்கை அப்ரோச் பண்ணக்கூடாது. பிகாஸ் இதோட பகுதிகள் எப்படி இருக்கு, வேற வேறையா இருக்கு. அப்போ முதல்ல இது வேற்றின பின்னமா இருக்கு, வேற்றின விகிதமுறு எண்ணா இருக்கு. இது ஓரின விகிதமுறு எண்ணா, ஓரின பின்னமா நம்ம மாற்ற போறோம். அதுக்கு நம்ம என்ன செஞ்சோம், ஏற்கனவே நம்ம பார்த்ததுதான் மீச்சிமா கண்டுபிடிக்கிற மெத்தட். இப்போ இதுக்கு சொல்யூஷன் என்ன செய்யணும் அப்படின்னா, கீழே இருக்கிற ரெண்டு நம்பருக்கும் மீச்சிமா கண்டுபிடிக்கணும். 3க்கும் 5க்கும் மீச்சிமா கண்டுபிடிக்கணும். ரெண்டும் ஒரே வாய்ப்பாடுல வராது. அதனால ஃபர்ஸ்ட் நான் 3ஆம் வாய்ப்பாடு போட்டுக்கிறேன். 1 3 3 5, திரும்ப 5 1 1. அப்ப இதனோட எல்சிஎம் என்ன, மீச்சிமா என்ன அப்படின்னா 3 × 5 தட் இஸ் 3×5 எவ்வளவு 15. இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த ஃபர்ஸ்ட் நம்பரை எழுதுங்க. இதை ஒரே பகுதியா மாற்ற போறோம். இன்டு இந்த 3 ஆக்சுவலா 3ஓட எதை பெருக்கினா இந்த எல்சிஎம் வரும், 3ஓட 5 பெருக்கினா வரும். இல்ல சில பேர் குழப்பமா இருந்தா இந்த 3 இங்க மறைச்சுக்கோங்க. இப்ப மிச்சம் இருக்கிற நம்பரை இங்க போடுங்க. 5/5 ஈரஞ்சு 10 3×5 15. இப்ப இந்த 2/3ங்கிறத 10/15 மாத்திட்டோம். இப்ப 4/5ங்கிறத 5 மறைச்சுக்கோங்க. இல்ல 5ஓட எதை பெருக்கினா 15 வரும், 3. அப்ப 4 12 I3 15. இப்ப இது ரெண்டையும் ஒப்பிடுங்க. 10/15 பெருசா 12/15 பெருசா? therefore இதுதானே பெருசு. 10/15 விட 12/15 தான் பெருசு. அப்ப குறி லெஸ் தேன், இந்த பக்கம் தான் கிரேட்டர் தேன். அப்ப இதோட ஈக்குவலன்ட் நம்பர் இது 2/3. therefore 2/3 less than 4/5. என்ன டீச்சர் நாங்க சொன்னதானே பெருசுன்னு வந்திருக்குன்னு நீங்க நினைக்கலாம். பட் இந்த ஒரு கணக்குக்கு அப்படி வந்துருக்கலாம், பட் எல்லா கணக்குக்கும் அப்படி வருங்கிறது இல்ல. புரியுதா? இதான் எது பெரியது. இப்போ இன்னொரு சம் போட்டா உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். செகண்ட் சப்டிவிஷன் பாருங்க. 3/-4, -1/2. இதுல எது பெரியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப என்ன செய்யணும், எது பெரியதா இருக்கும் இதுல? இல்ல ஆக்சுவலா அதை நான் இப்படி பார்த்தோன்னே சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. முதல்ல இதெல்லாம் திட்ட வடிவத்துல மாற்றணும். திட்ட வடிவம்னா கீழே எல்லாம் குறி வரக்கூடாது, அதை மேல கொண்டு வந்துடணும். இப்ப +/- என்னது? இப்போ முதல்ல இதை நீ திட்ட வடிவத்துல மாத்தணும்னா -3/4ன்னு வரும். இது திட்ட வடிவத்திலே தான் இருக்கு, -1/2. இப்ப என்ன செய்யணும், இது ரெண்டும் வெவ்வேறு பகுதிகளை கொண்டதா இருக்கு. இதை ஒரே பகுதியா மாற்றலாம். ரெண்டாம் வாய்ப்பாடு போடலாமா? 2க்கு பொதுவா 2 4 1 2 2. அப்ப இதனுடைய எல்சிஎம் என்ன, மீச்சிமா என்னது? வெரி குட். 2 × 2 = 4. அப்ப இது 4மே தான் இருக்கு. அப்ப இது எதாலையும் பெருக்க வேணாம், சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வேணா 1ஆல பெருக்கிக்கலாம். -3/4. இதை எதாலப்பா பெருக்கணும், 4ஆம்னா 2ஆல. வெரி குட். -2/4. இப்ப இதுல எது பெரியது? நான் சொல்லியிருக்கேன் ரெண்டுமே மைனஸா இருந்ததுன்னா எது சின்னதோ அதுதான் பெருசு. ஓகேவா? அப்ப எது சின்னதுன்னு நம்ம நினைக்கிறோம், 2 தான் சின்னதுன்னு நினைப்போம். அப்ப இதுதான் பெருசு. அப்ப -3/4 less than -2/4. அப்ப அதுக்கு ஈக்குவலண்டா எழுதுங்க. இதுக்கு ஈக்குவலண்ட் வந்து -3/4 தான், less than இதுக்கு ஈக்குவலண்ட் -1/2. அப்ப எதுப்பா பெரியது? -1/2 பெரியது. இடம் மேல இருக்கு. therefore -1/2 பெரியது. புரியுதா? Thank you students.